அண்ட் ஃபேம் ஸோ அங்கே பாருங்கள் மிஸ் MotoAdicto. ஸோ 2 பேருமே பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபோட்டோலாம் எடுத்திருக்கேன், இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி போடுறேன். ஸோ செம்ம டைப் கைஸ். ஸோ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கோம். ஸோ பார்ப்போம் அவங்க பார்க்குறாங்களான்னு. கூடி சீக்கிரம் நம்மளும் வளருவோங்க. ஸோ அதுதான் என்னோடய பெரிய ட்ரீம். ஸோ ட்ரீம் அச்சீவ் பண்ணுறோம், வேறு லெவல் பண்ணுறோங்க. பார்ப்போம், எஃபர்ட் போட்டுட்ருக்கோம்ல, கண்டிப்பாக வளருவோம். ஒரு நாள் நம்மளும் மாஸ் பண்ணுவோம். ஸோ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ட்ராக்குள்ளே போகலான்னு. ஸோ மழை பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் பேஞ்சிட்டு இருந்துங்க, அதனால் பார்த்திங்கன்னா vlog எதுவும் எடுக்க முடியல. அது பார்த்திங்கன்னா பைக்ஸ் எல்லாமே ஸ்டாப் பண்ணி நிறுத்தியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் நேரமாக இங்கே பார்த்திங்கன்னா செயின்ஸ் ப்ராக்கெட்ஸ் பார்த்திங்கன்னா இருக்குங்க. இது ஏன் கிளாக் வச்சுருக்காங்க? ஒரு வேளை நீடிச்சு உழைக்குங்கிறதுக்காக கிளாக் வச்சுருக்காங்களோ தெரியலையே. அவங்க போகலாம் மேம். ஆல் நியூ பல்சர் P150. ஸோ நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி லான்ச்சு. பட் பார்த்திங்கன்னா என்னால் கலந்துக்க முடியல. ஐயோ, அவங்க அந்த எக்ஸாஸ்ட் வச்சு போட்டு வண்டியை காலி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வண்டி தான் தாங்க மாட்டேங்குது, இங்கே இருக்கிற எல்லா வண்டியும் தாங்குதுங்க. ஒரு நாளில் சிங்க பாருங்கள். அதான் இன்றைக்கி ஒரு நாள் தானே. ஸோ கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ பஜாஜ் பைக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அண்ட் பார்த்திங்கன்னா நல்ல ஃபேமிலி யூஸ்க்கு சூப்பராக இருக்கும் கைஸ். ஸோ இங்கே பாருங்கள் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஸ்டண்ட் ஷோக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் டியூக் ஒன்று நாங்கள் ஒரு அண்ணன் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே கவர் தூக்கிட்டாப்புல. ஃபேம் கொஞ்ச நேரம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எவ்வளோ ஸ்டேபிளாக பண்ணுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பைக்ஸ் நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ எல்லா பைக்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லி மாடிஃபைடு அண்ட் பார்த்தீங்கன்னா 1000cc பைக்ஸ்மே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ராயல் என்ஃபீல்டு 350. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓல்டன் பைக்ஸு. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா GT 650. ஸோ ஃபுல்லி மாடிஃபைடு அண்ட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பைக் ஃபுல்லாமே பெயிண்டிங்கு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம லெஜண்ட் தி RX100 Yamaha பார்த்தீங்கன்னா இங்கே நிற்குதுங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா RT 350 அண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா இன்லைன் 2ங்க. ஸோ 1 head but 2 cylinder. ஸோ பார்த்தீங்கன்னா அண்ட் அங்கே பாருங்கள் இருக்க எல்லா ஓல்டன் பைக்ஸுமே அங்கே இருக்குது. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. ராயல் என்ஃபீல்டு பார்த்தீங்கன்னா பேட்ச் போட்டிருக்கு. பட் பார்த்தீங்கன்னா அது என்னங்கிறது தெரியல. பட் பைக் பாருங்களேன், எனக்கு தெரிஞ்சு காட்டு மேலே தரமாக போகும்னு நினைக்கிறேன். Let's see this guys. Wow. சரி பார்த்தீங்கன்னா ரேஸ் ட்ராக்ல மட்டும் தான் ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் இந்த டயர் கிரிப்பே பார்த்தீங்களேன் சுத்தமாக இல்லை. எக்ஸாஸ்ட் ஆஃப் போகும் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சைட் பாருங்கள். வாவ், நம்ம ப்ரோவோட பைக் பார்த்தீங்கன்னா நிற்கிதுங்க. சூர்யா பைக். ஸோ பார்த்தீங்கன்னா ப்ரோவை தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ஃபேமஸான ஒரு பர்சன்னே சொல்லலாம். அண்ட் நம்ம ப்ரோவோட பைக் இருக்குது, என்எஸ்என் ப்ளஸ் ப்ரோவோட பைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா தி Yamaha. ஸோ 150cc சம்திங் வரும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலேயே நாங்கள் தெரியல. ஸோ அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெர்ஷன் 1. ஸோ பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் எடிஷன் ஃபுல்லாக மாடிஃபை பண்ணி வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா ABS சுசுகிலேருந்து பார்த்தீங்கன்னா இன்லைன் 4 சுசுகி 1000cc சம்திங். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம பீச் ரைடர்ஸில் அந்த டெல்லி ரைடில் பார்த்தீங்கன்னா போயிருந்தாங்க. ஸோ இந்த பைக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா போயிருந்துச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹார்லிங்க. ஸோ அந்த பைக்கோட ஸ்டைல் பாருங்கண்ணே எவ்வளோ பெருசு இருக்கு. OMG கைஸ், ஃப்ரண்ட்டில் பாருங்கள் அந்த அலாயை. ஸோ இந்த சைடு டிஸ்க்கு வாவ் அப்படியே சொகுசாக போகலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டுக்காட்டி இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைஃப்பில் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய ஒரு வரனே சொல்லலாம். ஸோ நம்மளுக்குலாம் கிடைக்குமா தெரியல. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த CBR 1000 RR தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் பைக் கைஸ். அந்த சைடு பார்த்தீங்கன்னா 600F. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹோண்டாலேருந்து இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா இருக்குது கைஸ் CBR. ஸோ இது பார்த்தீங்கன்னா இன்லைன் 4 அண்ட் எல்லாமே ஹையபூசா நிற்கிது கைஸ். சிதிஸ் பீஸ்ட்டு. ஸோ பீஸ்ட் ஹையபூசா சுசுகி. ஸோ இதெல்லாம் ரேவ் பண்ண விட்டாங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அண்ட் அங்கே பார்த்தீங்கன்னா ஃபைனலி நிஞ்சா 1000 அண்ட் ஆப்போசிட்டில் ஒரு பைக் இருக்குது. ஸோ அதையும் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா BMWவில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் F900. ஸோ இது பார்த்தீங்கன்னா நேக்கடு. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச வண்டி. அண்ட் இங்கே இருக்கிற பீஸ்ட். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் கூட இருந்திருக்கு. ஸோ என்ன படங்கிறது கீழே மென்ஷன் பண்ணுங்கள். GSX S1000. ஸோ இந்த பைக் தெரியும்னு நினைக்கிறேன், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நேக்கடு. ஸோ இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா நேக்கடு வர்ஷன் நிற்குது கைஸ். ஸோ இந்த பைக்கில் எந்த பைக் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தெரிஞ்சுப்போம். அண்ட் கைஸ் இங்கே இருக்கிற பைக்ஸ் எல்லாமே அவ்வளோதான். அண்ட் அங்கே பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சர் பைக்ஸ் எல்லாமே நிற்கிது. ஸோ அங்கே பாருங்கள் வெளியில் TRK. ஸோ நம்மளோட ஒன் ஆஃப் தி ஃபேவரட் அட்வென்ச்சர் பைக் பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிது. ஸோ அங்கே பாருங்கள் TRK பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. ஸோ அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெர்சஸ் இருக்குது. ஸோ டைகர் இருக்குது. டைகர்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா
அது பக்கத்தில் பாருங்கள் தி மல்டி ஸ்ட்ரடா. ஸோ டுக்காட்டி. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா வெர்சஸ் ஸோ 1000 இன்லைன் 4. ஸோ இங்கே நிற்கிது நம்ம பிஎஸ் கேனனோடது. ஸோ இந்த பைக் தான். ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க வீடியோஸ் எல்லாம். அண்ட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க ஓட்டுறதுங்க. அங்கே பாருங்கள் குட்டி ஒன்று அழகாக ஒன்று இருக்குது. அக்கா கொஞ்சம் வந்து போங்கக்கா. ஸோ அங்கே பாருங்கள் அது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு. அண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டர்ஸ் கூட இருக்குது கைஸ். ஒன் ஆஃப் தி மோஸ்ட் பவர்ஃபுல் 650cc இன்ஜினா. ஸோ இது பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டோடது தான். ஸோ உள்ள பார்த்தீங்கன்னா 650cc தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஏரோடைனமிக் பாடி பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்காங்க. கார்பன் ஃபைபர். ஸோ பார்த்தாலே தெரியும். ஸோ பாருங்கள் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா கார்பன். அண்ட் பைக் பார்த்தீங்கன்னா செம்ம சின்னதாக இருக்காங்க. பட் இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசு. ஸோ ராயல் என்ஃபீல்டு இன்ஜின் தான் உள்ளே இருக்கு பாருங்கள். ஃப்ரண்ட்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி மாடிஃபைட் கைஸ். ஒன் ஆஃப் தி ரேஸ் பைக். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ட்ரையம்ஃப் மாதிரி இருக்குது, டேட்டோனா மாதிரி இருக்குது. பட் என்ன பைக்குங்கிறது எனக்கு தெரியல. பட் பார்த்தீங்கன்னா இது நேஷனல் சாம்பியன் சம்திங் ரஜினி சார்து அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. யாருங்கிறது தெரியல. ஸோ உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். இது இங்கே ஏதோ ஒரு கேம் கண்டக்ட் பண்ணுறாங்க. என்னன்னு பார்ப்போம். மேம் ஒன்றும் இல்லை, ஏதோ கேம் கண்டக்ட் பண்ணுறாங்க. பார்த்துட்டு கிளம்புவோம். ஃபேம் ஸோ ரொம்ப சாரி. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக சரியான மழைங்க. ஸோ எதுவுமே பார்த்திங்கன்னா எடுக்க முடியல. அண்ட் நம்ம பார்த்திங்கன்னா இந்த ரெயின்லேயும் ரேஸ் ட்ராக் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டோங்க. அது KTM தரப்புலேருந்து. KTMக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கணும். அண்ட் வேறு லெவல் வைப் கைஸ். ஃபஸ்ட் டைம் ரேஸ் எக்ஸ்பீரியன்ஸ். பார்த்திங்கன்னா சேனலில் வீடியோ வரும். ஸோ இதுக்கு முன்னாடியும் வரலாம், இதுக்கப்புறமும் வரலாம். ஸோ முடிஞ்சளவு சீக்கிரம் சப்போர்ட் பண்ணுங்கள். சீக்கிரம் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சீக்கிரம் அன்றைக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டு போயிட்டிங்கன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம ஏமாந்துட்டோம் மாறா. KTM ரேசிங் சே கைஸ் சீக்கிரம் இறக்குறோம். நம்மளும் இறக்குறோம். வண்டி ப்ரோ ஏன் ப்ரோ நீ இறக்குறோம். ஸோ எண்ட் ஆஃப் தி டே. ஸோ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ பார்த்தா தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னா இதோட வீடியோ எடிட் பண்ண முடியுமா, எப்போ எண்ட் பண்ணுவேன்னு தெரியல. ஸோ மழை பார்த்தீங்கன்னா அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கு. லெட்ஸி அண்ட் பிஎஸ்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா மேலே தான் இருக்காங்க. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் எல்லாம் மாதம் வேறு லெவலில் முடிஞ்சிச்சு. ஸோ கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஈவெண்ட் நம்ம ஒரு நாள் கண்டிப்பாக வருவோம். அண்ட் அந்த ஸ்டேஜில் நம்மளும் நிற்போம். ஓகே கைஸ். ஸோ லாஸ்ட்டாக எல்லாம் சுற்றி பார்த்துக்கோங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லா பைக்ஸும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி காலி பண்ணிட்டாங்க. சூப்பர் பைக்ஸ் மட்டும் இருக்குது, அது மட்டும் எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்க. ஸோ முடிஞ்சுன்னா கோப்ரோவில் வந்து எண்ட் பண்ணுறேன். அண்ட் ஃபேம் ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ உள்ளே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் வைப் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்ட் 1 போட போகிறேன்னா பார்ட் 2 போட போகிறேன்னு தெரியல. பட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மீட் பண்ணியிருந்தேன். ஸோ இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரிஸ் எல்லாம் போட்டிருப்பேன். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலாம், போய் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வேறு லெவலில் இருந்துச்சு கைஸ். ஃபுல் டே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் என்ஜாய் பண்ணணும். ஸோ இதேமாதிரி ரைட்லாம் பார்த்தீங்கன்னா போகணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. பட் உங்களோட சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா 100K சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணதுக்கப்புறம் ஒரு பைக் வாங்கிட்டு வேறு லெவலில் பண்ணிடலாம். அந்த குரூப் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. ஜாலியாக இருந்துச்சு. காலையிலேருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணதே தெரியல. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா தி மைட்டி கவாசிக்கு 400 தான் இருக்குது நம்ம ப்ரோது. ஸோ நெக்ஸ்ட் டைம் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா vlogங்கிறத எடுத்துருவோம். எப்படியே பார்த்தீங்கன்னா மழை கொஞ்சம் கம்மியாயிருக்கு. ஸோ இந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எல்லாம் போயிடலாம் அப்படின்னு இருக்கும். பட் நான் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு காலையில் கிளம்புறதா பிளானு. ஸோ இந்த வீடியோ எப்போ வரும்னு எனக்குலாம் தெரியாதுங்க. பட் திஸ் ஈவெண்ட் ரியலி பீஸ்ட் ரைடர்ஸ்க்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கணும். ஏன்னா இவ்வளோ பேரை ஒரே இடத்துல மீட் பண்ண வச்சதுனால பார்த்தீங்கன்னா எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸும் கொஞ்சம் ஏறிச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மளை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு நாள் நம்மளும் ஒரு பெரிய யூடியூபராக ஆகணும். அண்ட் ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆகிட்டாரு. அண்ட் G9 பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு பிடிச்சிட்டோம். அண்ட் ப்ரோவையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டாக பிடிச்சிருக்கும். அண்ட் கூடிய சீக்கிரம் ப்ரோ கூடிய சீக்கிரம் உங்கள் பைக் ரிவ்யூ பண்ணுறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக பண்ணுறோம். மாஸ் பண்ணுறோம். அண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஈவெண்ட் எப்படி போச்சு? செம்மையாக இருந்துச்சுல ஈவெண்ட்? ஃபுல் டே செம்மையாக போச்சுல ப்ரோ. பார்த்தீங்கன்னா நம்மளை விட
டபுள் மடங்கு ஹைட் அதிகமாக இருக்காருங்க. ரேஸ் ட்ராக்கில் பார்த்தீங்கன்னா செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாரு. நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ரேஸ் ட்ராக் வீடியோலாம் கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ முன்னாடியே போட்டோம்னா அதுக்கப்புறம் வருமானு தெரியல. பட் முடிஞ்ச அளவு எல்லாரும் வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். அண்ட் எங்கே போனால் சேஃபாக போங்க, ஹெல்மெட் யூஸ் பண்ணுங்கள், ரைட் சேஃப் கைஸ். ஸோ ஒன் லைஃப் ஒன் ட்ரீம். ஸோ கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுங்கள். தட்ஸ் தி ஸ்பிரிட். அண்ட் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ நான் இதோட என் பண்ணிக்கிறேன். அண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா கிளம்ப போகிறோம். டாடா பை டேக் கேர். லவ் யூ ஃபேம். உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. சீக்கிரம் 100K சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிடலாம். அந்த ரைடர்ஸ் மீட் பார்த்தீங்கன்னா திரும்பி நெக்ஸ்ட் இயர் நம்ம ஒரு கெஸ்ட்டாக வரணும். ஸோ அதான் பார்த்தீங்கன்னா என்னோட ஒரு பெரிய ஆசை. உங்களால் முடிஞ்ச அளவு சப்போர்ட் கொடுங்க. டாடா பை டேக் கேர். லவ் யூ ஃபேம். லவ் யூ. பை பை.